ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச யம்மியான சாக்லேட் மக் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு உடனே ஸ்நாக்ஸ் டைமில் ஏதாச்சும் கேட்பாங்க. அந்த டைமில் ஈஸியாக இதை செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. முதல்ல ஒரு மக் எடுத்துக்கோங்க. அரை கப் மைதாவை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஐசிங் சுகரை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஒன்றோட ஒன்று நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிட்டோம். நல்லா இந்த மாதிரி பவுடர் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வினிகரை அதில் ஊற்றிக்கோங்க. எசன்ஸ்க்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு டைரெக்ஷனில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரியும் கிஸ்மிஸும் போட்டு இந்த மாதிரி டாப்பிங் போட்டு வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்டாண்டர்டில் வச்சு இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அது மேலே ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி மக்கை ப்ளேஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அதை மூடி வச்சுடுங்க. இதை ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணுங்க. சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ரைஸ் ஆகி வந்திருக்கும். இப்போ உள்ளக்க குக் ஆகிடுச்சா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நீடில் இந்த மாதிரி இல்லை டூத்பிக் இந்த மாதிரி எடுத்து இன்சர்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துருந்துச்சுன்னா உள்ளக்கு நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். நல்லா கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது கூல் பண்ணிட்டு நீங்கள் கேக் சாப்பிட்லாம். இப்போ மக் கேக் தயாராகிடுச்சு. அது ரொம்ப ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்குது. எக்கே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.